गुड इवनिंग स्टूडेंट्स, नेक्स्ट एक्सरसाइज 9.3 एवलुएट डेफिनेट इंटीग्रल्स। सो इट इज ए टॉपिक डेफिनेट इंटीग्रल। सो फर्स्ट क्वेश्चन इंटीग्रल ओवर 3 टू 4 माइनस डीएक्स बाय एक्स स्क्वायर माइनस फोर, माइनस डीएक्स ला डीएक्स बाय एक्स स्क्वायर माइनस फोर। सो इप्पे इधर वंदे ना एपुडी स्प्रेड पन लान पाती है अपनी ना क्या इंटीग्रल ओवर 3 टू 4 डीएक्स बाय एक्स स्क्वायर माइनस टू स्क्वायर अपनी सोली नमस स्प्रेड पन लाम। सो इधर कोर फॉर्मूला है कि इंटीग्रल ओवर ए टू बी इंटीग्रल ओवर ए टू बी डीएक्स बाय एक्स स्क्वायर माइनस ए इक्वल टू एक्स स्क्वायर माइनस ए इक्वल टू वन बाय टू ए लॉग लॉग मॉडुलस ऑफ एक्स माइनस ए बाय एक्स प्लस ए अपडिंग सोली और फॉर्मूला रखे। सो इन द फॉर्मूला दा नम्मा इप्पा अप्लाई पन्ना पोरोम। सो इधर अप्लाई पन्ना अपडिंग नम्मा का सो इंटीग्रल ओवर 3 to 4 dx by x squared minus 4 is equal to, so a value here, a value is 2, x value is x, appo 1 by, so appo values ondhu paathing apna ka, indi varumode apply panna, so is equal to 1 by integral panna mode, answer ava nama write panna, 1 by 2, into 2, a value 2, log x value x minus 2 by x plus 2 modulus. So, limit value is 3 to 4. 3 to 4. Now, apply the upper limit. So, if upper limit apply ponna apdino naka, c equal to 1 by 4 log अपर लिमिट வந்து பாத்தீங்க அப்படினாக்க 3, so 3 minus 2 by sorry 4, 4 minus 2 by 4 plus 2 modulus, then plus sorry அடுத்து lower value வந்து apply பண்ணும்போது minus இந்த 1 by 4 ரெண்டுக்குமே வந்து காமனா இருக்கும், so minus log modulus x node value 3, 3 minus 2 by 3 plus 2. So, c equal to 1 by 4 log 2 by 6 modulus minus log 1 by 5 modulus. So, in the 1 by 4 உள்ள கொண்டு போனும் அப்படினம்னா, so c equal to so integral over 3 to 4 dx by x squared minus 4 c equal to the 1 by 4 உள்ள கொண்டு போனா 1 by 4 log இங்க வரும்போது all the values are positive அப்போ 2 by 6 minus 1 by 4 log 1 by 5. So that's all the so c equal to so in the divide lines naga nam eppadi write pannalam multiply la write pannalam appo 1 by 4 into log 2 by 6 into log 2 by 6 into 1 by 5. So, c equal to 1 by 4 log 2 multiply panna 2 idu cancel panna cancel pannu apdi namakka 1 2s are 2 3 2s are 6 appo 1 by 15. So, idha first question kuriya answer. அதுல வந்து ஒரு மிஸ்டேக், சோ மைனஸ் நாம என்ன பண்ணுவோம் டிவைட் தான் பண்ணுவோம், அப்ப டிவைட்
அப்ப இங்க வரும்போது இத கேன்சல் பண்ணும்போது 2/3 இங்க டிவைட் சிம்பலா நம்ம ப்ராடக்ட் சிம்பலா மாத்தினா அப்போ 5/1 அப்படினு சொல்லி चेंजेस ஆகும் அப்போ 1/4 log 2 5 2 சார் 10/3 5 2 சார் 10/3 That's all the first question answer. So you cancel pannanaka 1 by 3 1/3 into 5/1 so 1 5 are 5 1 3 are 3 so that's all the first question answer. Then second question first le second second question integral over -1 to 1 dx by x squared plus 2x plus 5 plus 5 so இப்போ இத வந்து பாத்தீங்க அப்படினாக்க integral over -1 to plus 1 dx by so x squared plus 2x plus 1 இந்த 5 வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம் so plus 4 அப்படினு சொல்லி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணலாம் அப்போ c equality integral over -1 to 1 dx by so it is the formula for a plus b in the first உள்ள 3 terms மட்டும் கன்சிடர் பண்ணீங்க அப்படினா a plus b ஹோல் ஸ்கொயர் ஃபார்மட்டுக்கு வந்துரும் அப்போ x plus 1 ஹோல் ஸ்கொயர் x plus 1 ஹோல் ஸ்கொயர் plus இந்த 4 வந்து 2 ஸ்கொயர் அப்படினு சொல்லி நம்ம ரைட் பண்ணலாம் so so இந்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன ஃபார்மட்டிக் இருக்குனா integral over dx by x squared plus a squared c part 1/a tan inverse of tan inverse of x by a அப்படிங்கற ஃபார்மட்டிக் இருக்கு x by a it is the formula so உங்களுக்கு ஃபார்முலா வந்து ஃப்ரண்ட் சைடுல புக்ல ஃப்ரண்ட் சைடுலயே வந்து கொடுத்துருக்காங்க so அத வந்து நீங்க ரீட் பண்ணிக்கலாம் so அதுபடி நம்ம இங்க அப்ளை பண்ணும்போது so integral over -1 to 1 dx by x squared plus 2x plus 5 c equal to so here a value is a is equal to 2 so அப்ப இங்க கொண்டா அது அப்ளை பண்ணோம் அப்படினாக்க 1/2 tan inverse of 1/2 tan inverse of x by 2 x by 2 so integral value -1 to 1 so now apply the upper value c equal to 1/2 as common tan inverse of 1/2 then minus lower limit tan inverse of so இங்க வரும்போது x னுடைய வேல்யூ x plus 1 so x plus 1 so tan inverse of so இங்க அப்பர் வேல்யூ வந்து பாத்தீங்க இங்க வரும்போது x னுடைய வேல்யூ x is equal to x plus 1 so அதுபடி இப்ப வேல்யூஸ் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படினா 1/2 into tan inverse of x னுடைய வேல்யூ வந்து 1 அப்போ 1 + 1/2 minus tan inverse of minus 1 + 1/2 so c equal to 1/2 into tan inverse of 2/2 minus tan inverse of 0/2 that is equal to 1/2 tan inverse of 1 plus tan inverse of 0 so appo tan inverse of 1 அப்படிங்கிறது π/4 அப்படிங்கிறது வரும் so c equal to 1/2 into tan inverse tan 1 னுடைய வேல்யூ π/4 அப்போ 5 by சரி 5 by 2
5 by 2 தான் tan inverse அதாவது 45 டிகிரி then next சரி 5 by 5 by 4 தான் வந்து 45 டிகிரி so 30 டிகிரி 0 30 டிகிரி 45 டிகிரி 180 by yes 5 by 4 minus அடுத்தது tan inverse of 0 tan 0 வந்து பாத்தீங்கன்னா 0 so c equality இது உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது 5 by 8 that's all the second question answer next third question next third question integral over 0 to 1 root of 1 minus x by 1 plus x into dx so இப்ப இந்த root value மட்டும் நாம் என்ன பண்ணலாம்னாக்க conjugate வந்து எடுக்கலாம் so integral over 0 to 1 root of 1 plus 1 minus x by 1 plus x into 1 minus x by 1 minus x 1 minus x into dx so c equal to integral over 0 to 1 root of 1 plus x whole squared by 1 plus x whole squared by 1 minus x squared 1 minus x squared so இப்பு இந்த root நாம் separate பண்ணும் அப்படி நம்னக்க into dx so root வந்து separate பண்ணும்முது integral over 0 to 1 root வந்து separate பண்ணாம் 1 plus x whole squared by root of 1 minus x squared into dx so c equal to integral over 0 to 1 1 plus x whole squared by root of 1 minus x squared into dx so இப்ப இந்ததுக்கு வந்து பார்த்தம் அப்படினம் நாக்க சரி 1 minus x 1 plus not 1 plus x 1 minus x தான் numeratorல் இருக்கு so 1 minus x 1 minus x 1 minus x so இந்த rootுக்கு square வந்து cancel so இதைப் பா separate பண்ணலாம் so integral over 0 to 1 1 by root of 1 minus x squared into dx minus integral over 0 to 1 x by root of 1 minus x squared into dx so இப்ப இதை separate பண்ணியாத்து so இப்ப இதை வந்து பார்த்தியும் அப்படினாக்க இதுக்கு direct நமக்கு formula rootல வரதுக்கு direct formula அல்லால் அது நம்ம எதாவு ஒரு variable நம்ம choose பண்ணிக்கினும் 1 minus x 1 minus x squared c equal to t அப்படின் சொல்லி நம்ம choose பண்ணிக்கலாம் so இப்ப இதை differentiate பண்ணமா t அப்போர்த்து differentiate பண்ணம் minus 2x dx c equal to dt அப்படின்றது நமக்கு கடைச்சிரும் அப்போ dt இந்தது நமக்கு கடைச்சிரும் அப்போ இந்த x dx மட்டும் வச்சிட்டு இந்த 2 இந்த செய்து சேன்சும் நாம் minus dt by 2 minus dt by 2 அப்படின்றது நமக்கு கடைச்சிரும் so அப்போ இங்க வரும்போது so இப்ப இங்க integral over இந்த வேல்யுக்கு x by 1 minus x squared root 1 minus x squared into dx c equal to so இங்கு வரும்மது x dx அப்படினாக்க minus dt by 2 by 1 minus root of 1 minus x squared இருக்கு root t அப்படின் சொல்லி நம்ம வச்சிக்கலாம் root t அப்படின் சொல்லி நம்ம வச்சிக்கலாம் so அப்பு இங்க வந்தம் நாக்க இது எப்படி write பண்ணலாம் நா c equal to 1 by 2 minus 1 by 2 minus 1 by 2 minus 1 by 2 இந்த இதுக்கு அப்படி நம்ம change பண்ணம் அப்படினாக்க minus 1 by 2 இந்த
1 by t power 1 by 2 into dt அப்படினு சொல்லி நமக்கு கிடைக்கும் அப்போ minus 1 by 2 into t power 1 by 2 t power 1 by 2 by 1 by 2 by 1 by 2 அப்போ இந்த by 1 by 2 க்கு by 1 by 2 கேன்சல் ஆயிரும் அப்போ minus t power 1 by 2 மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கும் சோ அத கொண்டு வந்து இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படினோம்னாக்க சோ இன்டகிரல் ஓவர் 0 to 1 root of 1 minus x by 1 plus x into dx is equal to so 1 by இதுக்கு formula இந்த first இதுக்குரிய formula வந்து பார்த்தீனா sin inverse of x first இதுக்கு formula sin inverse of x so அப்போ sin inverse of x க்கு பதிலா இங்க என்ன இருக்குனாக்க அதாவது 1 by root x 1 by root x க்கு பதிலா 1 minus x square இருக்கு so அப்போ 1 sorry sin inverse of x அடுத்தது minus இங்க வரும்போது into இந்த இதுக்குரியது தான் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி இங்க வந்து ஆன்சரா வச்சிருக்கோம் so அப்போ minus t squared minus t power 1 by 2 so அந்த t power 1 by 2 அப்படினாக்க root t அப்படிங்கிறது அர்த்தம் so இத உள்ள மல்டிப்ளை பண்ணோம் அப்படினாக்க equal to sin inverse of x minus into minus plus root of இந்த இதுக்கு வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா t க்கு வேல்யூ 1 minus x squared 1 minus x squared so இப்போ இதுக்கு லிமிட்டோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னாக்க லிமிட்டோட வேல்யூ 0 to 1 0 to 1 சோ இங்கேயும் 0 to 1 0 to 1 சோ இப்போ ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் வந்து அப்ளை பண்ணோம் அப்படினாக்க sin இன்வர்ஸ் ஆஃப் 1 sin இன்வர்ஸ் ஆஃப் 1 அடுத்து மைனஸ் sin இன்வர்ஸ் ஆஃப் 0 sin இன்வர்ஸ் ஆஃப் 0 பிளஸ் ரூட் ஆஃப் ஃபர்ஸ்ட் இந்த இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அப்பர் வேல்யூ லோயர் வேல்யூ அப்ளை பண்ணிரணும் அடுத்து இதுக்கு அப்பர் வேல்யூ லோயர் வேல்யூ அப்போ 1 minus 1 1 minus 1 1 ஸ்கொயர் பண்ணா 1 தான் வரும் அடுத்து மைனஸ் ரூட் ஆஃப் 1 minus 0 சோ ஈக்குவல் டு sin 0 அப்படிங்கிறது எதுக்கு வரும்னா பை பை 2 அப்படிங்கிறது சரி sin 0 னுடைய வேல்யூ வந்து 0 சரி அப்பர் வேல்யூ வந்து 1 ஃபர்ஸ்ட் இதுக்கு அப்பர் வேல்யூ 1 அப்போ sin 1 னுடைய வேல்யூ 90 டிகிரி அப்போ பை பை 2 அடுத்து மைனஸ் sin 0 க்கு வேல்யூ வந்து 0 அடுத்து இங்க வந்தோம்னாக்க பிளஸ் 0 மைனஸ் 1 அப்போ ஈக்குவல் டு பை பை 2 மைனஸ் 1 சோ இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படினாக்க சோ 2 as எல்சிஎம் பை மைனஸ் 2 பை மைனஸ் 2 தட்ஸ் ஆல் த தேர்ட் क्वेश्चन ஆன்சர் நெக்ஸ்ட் ஃபோர்த் क्वेश्चन இன்டகிரல் ஓவர் 0 டு பை பை 2 e பவர் x இன்டு 1 plus sin x பை 1 plus cos x 1 plus sin x பை 1 plus cos x இன்டு dx சோ இப்போ இத வந்து பாத்தீங்க அப்படினாக்க இந்த டினாமினேட்டருக்கு வந்து நம்ம ஃபார்முலா இருக்கு so cos x is equal to 2 cos squared x minus 1 அப்படினு சொல்லி ரைட் பண்ணலாம் so இப்போ இந்த 1 and சைடு சேஞ்ச் பண்ணும்போது 1 plus cos x is equal to 2 cos squared x அப்படிங்கறது கிடைச்சிரும் அப்ப இத வந்து நம்ம செப்பரேட் பண்ணும்போது equal to integral over 0 to pi by 2 e power x into 1 plus sin x 1 plus sin x by 2 cos squared x அப்படினு சொல்லி ரைட் பண்ணலாம் so equal to integral over 0 to pi by 2 இத செப்பரேட் பண்ணோம் அப்படினாக்க e power x ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த 1 பை 2 நம்ம வெளியில் எடுத்துடலாம் ஸோ 1 பை 2 வெளியில் எடுத்துட்டோம்னாக்க இ பவர் எக்ஸு 1 பை காஸ் ஸ்கொயர்ட் எக்ஸ் காஸ் ஸ்கொயர்ட்
இங்க x by 2 x by 2 so by x by 2 so cos x by 2 plus sin x by 2 by cos x by 2 cos x by 2 x square by 2 அப்படிங்கற நமக்கு கிடைச்சிருக்கும் so then இப்போ இதல இருந்து வந்து பாத்தீங்க அப்படினாக்க இந்த e power x ஐ உள்ள கொண்டு போலாம் அடுத்து அந்த sin x by 2 க்கு ஃபார்முலா இருக்கு sin x by 2 ஆ 2 sin x by 2 cos x by 2 அப்படினு வந்து சொல்லலாம் so 1 by 2 into 0 to pi by 2 0 to pi by 2 e power x into இது வந்து secant squared x by 2 plus இந்த sin x by 2 sin x by 2 into cos x by 2 அப்படினு சொல்லி நம்ம ரைட் பண்ணலாம் so இங்க sin x மட்டும் இருக்கு sin x by 2 cos x by 2 into cos squared x by 2 so இந்த cos squared க்கு இங்க உள்ள 1 கேன்சல் ஆயிடும் அப்போ that is equal to 1 by 2 integral over 0 to pi by 2 e power x into secant square x by 2 plus இங்க வந்தா sin x by 2 cos x by 2 tan x by 2 tan x by 2 அப்படிங்கறது நமக்கு கிடைச்சிருது so 2 இங்க 2 வரும் so அப்ப இங்க 2 tan x by 2 அப்படிங்கறது நமக்கு கிடைச்சிருது so இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படினாக்க c குவாலிட்டி இது என்ன ஃபார்மட்ல வருதுனாக்க 1 by 2 1 by 2 integral over 0 to pi by 2 integral over 0 to pi by 2 e power x f dash of x plus f of x அப்படிங்கற ஃபார்மட்டுக்கு இது இருக்கு சோ அப்ப இங்க வந்தோம்னாக்க இந்த f of x டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது இந்த f dash of x அப்படிங்கறது கிடைக்கிற மாதிரி இருக்கனால இங்க வரும்போது f of x அப்படிங்கற எதை சொல்லுவோம்னாக்க ஹியர் f of x is equal to 2 tan x by 2 2 tan 2 tan x by 2 அப்படிங்கறது f of x சோ அப்ப இது இந்த இதுக்கு இப்படி வரதனால இத எப்படி ரைட் பண்ணலாம்னாக்க 1 by 2 e power x f of x e power x f of x அப்படினு சொல்லி நம்ம ரைட் பண்ணலாம் சோ அப்ப இதுக்கு லிமிட்டோட வேல்யூ 0 to pi by 2 0 to pi by 2 so if in the limit oda value kondu and apply pannu appadinaaka so 1 by 2 e power pi by first upper limit pi by 2 into f of x appindrappo 2 tan x appo 2 tan 2 tan pi by 2 pi by 2 2 tan pi by 2 next 5th question integral over 0 to pi by 2 root of cos theta root of cos theta sin cube theta sin cube theta d theta sin cube theta d theta அப்படிங்கறது இருக்கு so in the sin cube theta நாம எப்படி ரைட் பண்ணலாம்னாக்க integral over 0 to pi by 2 cos root of cos theta அடுத்து sin square theta into sin theta d theta sin theta into d theta அப்படினு சொல்லி ரைட் பண்ணலாம் so in the root ல வர்றத 0 to pi by 2 0 to pi by 2 இத வந்து cos power 1 by 2 theta இந்த sin square theta வந்து எப்படி ரைட் பண்ணலாம்னா 1 cos square theta அப்படினு சொல்லி ரைட் பண்ணலாம் into sin theta cos sin theta d theta சோ இத உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது இத உள்ள மல்டிப்ளை பண்ணோம் அப்படினாக்க இன்டகிரல் ஓவர் 0 to pi by 2 cos 1 by 2 theta அடுத்து இங்க மல்டிப்ளை பண்ணோம் அப்படினாக்க cos pi by 2 theta into sin theta d theta sin theta d theta அதாவது இது இந்த 5 by 2 எப்படி வந்துச்சுனா இது உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது ஆட் ஆகும்
powers add ஆகும்போது 1 by 2 plus 2 is equal to LCM எடுத்தோம்னா 2 அப்போ 1 plus 4 is equal to 5 by 2 5 by 2 அப்படின்றது நமக்கு கிடைச்சிரும் சோ அப்போ இங்க வரும்போது இதல நம்மளாக வந்து கன்சிடர் பண்ணோம் cos theta அப்படின்றத cos theta அப்படின்றத t ன்னு சொல்லி நம்ம சாய்ஸ் பண்ணிட்டோம் அப்படினா சோ இத டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது இத டிஃபரன்ஷியேட் பண்ணா dt is equal to minus sin theta d theta minus sin theta d theta அப்படின்றது நமக்கு கிடைக்கும் சோ அப்போ இங்க sin theta மட்டும் இந்த மைனஸ் இங்க கொண்டு வந்தோம்னா minus dt is equal to sin theta d theta sin theta d theta sin theta d theta அப்படின்றது வருது சோ இப்போ theta வினுடைய வேல்யூ நமக்கு இங்க என்னன்னா 2 கான்செப்ட் வந்து கொடுத்துருக்காங்க 0 pi by 2 அப்படின்றது கொடுத்துருக்காங்க அடுத்து இங்க t னுடைய வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 0 ன அப்ளை பண்ணும்போது cos 0 வினுடைய வேல்யூ வந்து 1 pi by 2 90 டிகிரி cos 90 டிகிரினுடைய வேல்யூ 0 சோ இந்த ஆர்டர்ல தான் நமக்கு கிடைக்குது சோ நெக்ஸ்ட் சீக்வல் டு சோ இப்போ இது கொண்டு வந்து நாம அப்ளை பண்ணோம் அப்படினாக்க சோ சீக்வல் டு மைனஸ் மைனஸ் ஃபர்ஸ்ட் இது cos 1/2 cos theta வந்து cos t னு சொல்லி t னு வச்சிருக்கோம் அப்போ இன்டகிரல் ஓவர் 0 டு 1 ஏனா இங்க t ஐ வந்து நம்ம சேஞ்ச் பண்றோம் அப்போ 0 டு 1 க்கு வந்து நமக்கு சேஞ்சஸ் ஆகுது pi/2 அப்படிங்கறப்போ 0 டு pi/2 அப்படிங்கறப்போ 1 டு 1 டு 0 0 டு 1 அப்படினு சொல்லி நமக்கு சேஞ்சஸ் ஆகுது சோ 1 டு 0 சோ அப்படிங்கறப்போ t பவர் 1/2 மைனஸ் t பவர் 1/2 அடுத்து t பவர் இன்டு மைனஸ் மல்டிப்ளை பண்ணும்போது இந்த இடத்துல மைனஸ் வரும் சோ மைனஸ் மைனஸ் t பவர் 5/2 5 t பவர் 5/2 இன்டு dt சோ இந்த dt வந்து பாத்தீங்க அப்படினாக்க sin theta d theta வந்து dt னு வந்துரும் அந்த dt ல வரக்கூடிய மைனஸ் தான் நம்ம இங்க ஃப்ரண்ட்ல எடுத்துக்கோம் சோ இன்டு சோ சீக்வல் டு இன்டகிரல் ஓவர் 1 மைனஸ் இன்டகிரல் ஓவர் 0 1 டு 0 1 டு 0 சோ இங்க மைனஸ் இன்டகிரல் அப்படினு வரும்போது பிளஸ்ல வந்து சேஞ்சஸ் ஆயிரும் இது ப்ராப்பர்ட்டி ஃப்ரண்ட்ல இருக்கு மைனஸ் t பவர் 5/2 இன்டு dt சோ சீக்வல் டு இப்போ இத டிஃபரன்ஷியேட் பண்ணோம் அப்படினாக்க g 1 டு 0 இத டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது t பவர் 3/2 1/2 மைனஸ் t பவர் 7/2 5/2 சரி 3/2 7/2 7/2 லிமிட்டோட வேல்யூ லிமிட்டினுடைய வேல்யூ 1 டு 0 ஃபர்ஸ்ட் 0 இன்னுடைய வேல்யூ அப்ளை பண்ணோம் அப்படினாக்க எல்லாமே 0 னு வந்துரும் அடுத்து 1 னோட வேல்யூ அப்ளை பண்ணோம் அப்படினா மைனஸ் 1 னுடைய இது எல்லாக்குமே 0 னு அப்ளை பண்ணா ஆல் தி வேல்யூஸ் ஆர் 0 ன்றது வந்துரும் அடுத்து 1 னுடைய வேல்யூஸ் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படினாக்க 1 னுடைய வேல்யூஸ் அப்ளை பண்ணோம்னாக்க 1 பவர் 3/2 3/2 மைனஸ் 1 பவர் 7/2 7/2 சோ இது அப்படியே நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படினா நியூமரேட்டர் சேஞ்ச் பண்ணோம்னா 1 வந்து என்ன பண்ணாலும் 1 தான் கிடைக்கும் அப்போ மைனஸ் சோ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் இங்க மைனஸ்ல வரதுனால இன்டர்வல்ல சேஞ்ச் பண்ணோம் அப்படினா நமக்கு பிளஸ்க்கு வந்து சேஞ்சஸ் ஆயிடும் சோ 1 டு 0 ஆ இருக்குது 0 டு 1 னு சேஞ்ச் பண்ணோம்னா நமக்கு பிளஸ்ல வந்துரும் அப்ப இங்க வரும்போது 0 டு 1 இங்க வரும்போது 0 டு 1 சோ அப்ப இங்க வரும்போது லிமிட்டோட வேல்யூ அப்ளை பண்ணும்போது 1 பவர் 3/2 3/2 மைனஸ் 1 பவர் 7/2 7/2 மைனஸ் 0 அப்ளை பண்ணும்போது எல்லா வேல்யூஸ்மே 0 னு வந்துரும்
அப்போ 1 ன மல்டிப்ளை பண்ணோம்னாக்க என்ன பண்ணாலும் 1 தான் வரும் அப்ப இத நியூமரேட்டருக்கு சேஞ்ச் பண்ணும்போது 2/3 - 2/7 சீக்வல் டு LCM இஸ் 21 இத கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னாக்க 14 - 6 அப்போ 8/21 சோ தி ஆன்சர் இஸ் 8/21 தட்ஸ் ஆல் தி 5th क्वेश्चन ஆன்சர் நெக்ஸ்ட் 6th क्वेश्चन इंटीग्रल ओवर 0 टू 1 1 माइनस एक्स स्क्वायर्ड बाय 1 प्लस एक्स स्क्वायर्ड होल स्क्वायर्ड इनटू डीएक्स सो இப்ப இத வந்து பார்த்தோம்னாக்க கான்ஜுகேட் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படினாக்க நியூமரேட்டர் பை டினாமினேட்டர் வந்து ஒரு x ஆல நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணலாம் சோ அப்ப ஒரு x ஆல மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணும்போது c குவாலிட்டி இன்டகிரல் ஓவர் 0 to 1 1 by x square minus x square by x 1 by x plus x square by x whole square அப்படிங்கறது நமக்கு கிடைக்கும் சோ இப்போ இங்க வந்து அப்படினாக்க x square வந்து எல்லாமே கேன இங்க இதல x square கேன்சல் ஆயிடும் அப்ப பேலன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படினாக்க c குவாலிட்டி இன்டகிரல் ஓவர் 0 to 1 1 by x square minus 1 by 1 by x प्लस एक्स प्लस एक्स होल स्क्वायर अब डिंडर करेंगे इंटे डीएक्स दें नेक्स्ट इपो एक्स प्लस वन बाई एक्स अब डिंडर है एक्स प्लस वन बाई एक्स अब डिंडर है नम्बर टीन चुली चूज पन्ना अब डिंडर का दैट इंप्लाइज इधर वंदे नम्बर डिफरेंशिएट पन्ना मोड़े 1 - 1 by x square into dx c equal to dt இத டிஃபரன்ஷியேட் பண்றோம் நம்ம சோ தி நெக்ஸ்ட் இதல இருந்து ஒரு மைனஸ் நம்ம காமனா வெளியில எடுத்து இது பண்ணும்போது ஒரு மைனஸால நம்ம மல்டிப்ளை பை மைனஸ் மைனஸ் பண்ணும்போது 1 by x square - 1 into dx c equal to minus dt அப்போ இங்க வரும்போது 1 by x square - 1 into dx-னு வருது அப்ப அது வந்து -dt-னு வந்து சாய்ஸ் பண்ணிக்கலாம் அப்போ c equal to given interval 0 to 1 1 - x square by 1 + x square whole square into dx c equal to சோ இப்போ இங்க வரும்போது இன்டகிரல் ஓவர் மைனஸ் காமனா வச்சிரலாம் சோ இன்டகிரல் ஓவர் dt by இந்த ரெண்டுக்கும் சேர்த்தா dt by dt by d square அப்படிங்கறது நமக்கு கிடைக்கும் dt by t square ஏனா இத தான் நம்ம வந்து இதா எடுத்துப்போம் சோ அப்போ c குவாலிட்டி சோ இங்க வந்து லிமிட்டோட வேல்யூ 0 to 1 அப்படிங்கறது நமக்கு கிடைச்சிருது சோ இப்போ இந்த லிமிட்டை வந்து சேஞ்ச் பண்றதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா லிமிட்டோட வேல்யூ வந்து நம்ம சேஞ்ச் பண்றோம் அப்போ x = இன்டகிரல் வந்து என்ன சொல்றாங்க 0 to 1 அப்படிங்கறது சொல்லிருக்காங்க 0 to 1 அப்போ t ல கொண்டு வந்து அப்ளை பண்ணும்போது 0 னு அப்ளை பண்ணோம்னாக்க 0 + 1/0 அப்ப வரும்போது = 0 + 1/0 அப்படினு அப்ளை பண்ணோம்னாக்க 0 அப்படிங்கறது நமக்கு கிடைச்சிரும் சரி 0 + 1/0 is not defined அடுத்து 1 ன அப்ளை பண்ணும்போது 1 + 1 = 2 அப்படிங்கறது நமக்கு கிடைச்சிரும் 1 + 1 = 2 அப்படிங்கறது நமக்கு கிடைச்சிரும் சோ சோ இது எல்லாமே நமக்கு என்னன்னா ஒன் ஆஃப் தி ஹிண்ட் தான் சோ இதுவும் ஹிண்ட் தான் அப்போ c குவாலிட்டி இந்த மைனஸ் வந்து நம்ம சேஞ்ச் இப்ப இதுக்கு வந்து அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன சேஞ்சஸ் ஆகும்னாக்க இன்ஃபினிட்டிவ் டு 2 அப்ப இந்த மைனஸ் வந்து நமக்கு லீவ் ஆகணும் அப்படினாக்க இந்த இன்டகிரல் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலாம் லிமிட்டோட வேல்யூ சேஞ்ச் பண்ணலாம் 2 to infinity dt by t square dt by
t squared அப்படினு சொல்லி நமக்கு चेंजेस ஆயிரும் then next இப்போ இது இன்டகிரேட்டிங் பண்ணும்போது 2 to infinity அப்ப இத இது चेंज பண்ணோம் அப்படினாக்க இன்டகிரல் ஓவர் 2 to infinity 2 to infinity t power minus 2 into dt so c equal to integral over 2 to infinity இதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது t power minus 1 அதாவது t power minus 2 plus 1 by 1 அப்படின்றது நமக்கு வரும் அப்ப t power 1 அப்படின்றது நமக்கு கிடைச்சிரும் t power 1 by minus 1 t power minus 1 by minus 1 so இத இன்டகிரேட் பண்றோம் so இத இன்டகிரேட் பண்ணும்போது t பவர் -2 + 1 - -2 + 1 இன்டகிரேட் பண்ணும்போது நம்ம லிமிட்டோட வேல்யூ அப்ளை பண்ணோம் 2 to infinity அப்போ t பவர் -1 - -1 2 to infinity c equal to 1 by minus t 1 by minus t அப்போ limit ஓட வேல்யூ 2 to infinity so இப்ப first infinity ஓட வேல்யூ அப்ளை பண்ணோம்னா 1 by minus infinity minus 1 by minus 2 so c equal to இதனுடைய வேல்யூ 0 minus into minus plus னு வந்துரும் 1 by 2 so the integral value is 1 by 2 that's all the sixth question answer.